அப்படின்னா இந்த காலகட்ட தாய்மார்கள் சினிமாவுக்கு போகிறது, அடிதடி நிகழ்ச்சிகளை பார்க்குறது, வீட்டுக்கு வீடு இப்போ வெப் சீரியல் வந்துருச்சு. எப்போ பாருங்கள் அவன் அதை அவ்வளோ வச்சுருக்கான் இவ்வளோ வச்சுருக்கான், எந்த நாடகத்துலையாவது நல்லது சொல்கிறாங்களா? கிடையாது. அப்போ தாய்மார்கள் அதை தவிர்க்கணும். எப்படின்னா நல்ல ஆன்மீக புக்குகள், நல்ல கருத்தை சொல்லக்கூடிய திருக்குறள், ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, நாயன்மார்கள் வரலாறுகள், இல்லை உங்களுக்கு பிடிச்ச நல்ல கதைகள். அப்போ அது கேட்கும், ஊங்கொட்டி கேட்கும். நீங்கள் வைத்த தடவிட்டு உள்ள குழந்தைகிட்ட பேசுகிறீங்களா, இது அறிவியல் பூர்வமான உண்மைங்க. 6 மாதம் 7 மாதம் ஆகும்போது அந்த குழந்தை உங்கள்கிட்ட பேசும். அப்போ அது அப்போவே நீங்கள் அது மெமரியில் பதிய வச்சிடுறீங்க நல்ல கருத்துக்களை. அப்படி நீங்கள் பதிய வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த பூமியில் பிறக்கும்போதே அந்த குழந்தை புனிதனாக பிறப்பான், ஒரு உயர்ந்த இடத்துக்கு செல்லும். அப்படி ஒரு நல்ல சிந்தனையோட நீங்கள் தாய்மார்கள் குழந்தைங்களை பெற்றெடுக்கணும். இது என்னோட வேண்டுகோள்.